ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஹேம்நாத். இப்போ நான் ஒன்று புதுசாக ஒரு இன்வென்ஷன் கண்டுபிடிச்சிருக்கேன். அது ராக்கெட் லான்ச்சர் செஞ்சுருக்கேன். ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. நான் என்னென்னா, இப்போது தமிழ்நாட்டில் நிறைய கலவரம்லாம் நடக்குது, இல்லை நிறைய பிரச்சனைலாம் நடக்குது. அதில் எப்படி அந்த மாதிரி கலவரத்தில் எப்படி பீப்புள்ஸ் நிறைய வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு கன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேவா? இதான் அந்த கன்று, அதாவது ராக்கெட் லான்ச்சர் டைப் இது. ஓகேவா? இல்லை பெப்பர் ஸ்ப்ரே ஒன்று இருக்கும், அதை நம்ம இதில் லோட் பண்ணிவிட்டு அந்த பெப்பர் ஸ்ப்ரே நம்ம லான்ச் பண்ணலாம். இது ட்ரிகர் இது. ஓகேவா? இது வந்து ஸ்விட்ச் எதுக்குன்னா ஒரு சேஃப்டிக்கு. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணாலும் ஃபயர் ஆகாது, ஆன் பண்ணிவிட்டு ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணால் ஃபயர் ஆகும். அதுக்கு தான் இந்த சேஃப்டி லாக் வச்சுருக்கேன். ஓகேவா? மிச்சப்படி தான் ஃபுல் கன் இது. இந்த இடம் ஷோல்டர் பார்ட்டில் கவர் ஆகணும். இது ஃப்ரண்ட் ட்ரிகரு, இது நம்ம லாக் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த மேலே வந்து சும்மா நம்ம பார்த்துக்கலாம். இன்னொன்று வந்து இது எதில் ஃபங்க்ஷன் ஃபயர் பண்ணி காமிச்சிருக்கேன்னா, இந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான். இது ஆக்சுவலாக பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி நினச்சிக்கிட்டு இதை ஃபயர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகேவா? இந்த பெப்பர் ஸ்ப்ரே இது எதில் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, அந்த ஃபுல் சிஸ்டமோ நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுவோம் ஸ்ப்ரே சென்ட் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த சென்ட்டில் தான் இந்த ஃபங்க்ஷன் ஆகுது. இந்த ஃபுல் மெக்கானிசமும் மோஸ்ட்லி நிறைய கிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறீங்க. அதோட சைட் எஃபெக்ட்ஸ் என்னென்னே தெரியாமல் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ மோஸ்ட்லி பர்ஃப்யூம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நான் இந்த பர்ஃப்யூம் தான் ஜஸ்ட் ஒரு பாக்கெட் பர்ஃப்யூம் தான் யூஸ் பண்ணேன். இதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் அதை லோட் பண்ணி லாக் பண்ணிட்டு நான் ஃபயர் பண்ணால் ஃபயர் ஆகுது. ஓகேவா? ஏன்னா அவ்வளோ ஆல்கஹால் இருக்குது, 95% இதில் ஆல்கஹால் இருக்குது. இங்கே பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்கள், தெரிஞ்சா? ஓகேவா? பார்த்தீங்கனாலே தெரியும், இல்லை 95% ஆல்கஹால் இருக்குது. நம்ம அதே மெக்கானிசமில், பட் ஆனால் நம்ம இதுவே லார்ஜ் இதில் பண்ணால் நம்ம கன் பவுடர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஃபயர் பண்ணலாம். இது நான் சும்மா ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக இந்த மெக்கானிசம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மோஸ்ட்லி என்ன சொல்ல வரேன்னா, நான் பர்ஃப்யூம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேர்ன் ஆகுது, ஆல்கஹால் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஸ்கின்னில் பட்டால் அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு இப்போ தெரியாது, ஃப்யூச்சரில் தெரியும் அது. ஸோ மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் இந்த கன்னை வந்து எதுக்கு கண்டுபிடிச்சேன்னா, இந்த அதான் சொன்ன ஃபஸ்ட்டு கலவரம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பெப்பர் ஸ்ப்ரே இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த பெப்பர் ஸ்ப்ரேவை இதுக்கேற்ற மாதிரி நம்ம லோட் பண்ணிவிட்டு வச்சு ட்ரிகர் ப்ரெஸ் பண்ணி ஃபயர் பண்ணோன்னா பெப்பர் ஸ்ப்ரே போய் வெடித்து அந்த பெப்பர் லீக் ஆகி அந்த க்ரௌட் கிளியர் பண்ண யூஸ் ஆகும். ஓகேவா? வேறு எதுக்கும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.